हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। प्रणाम माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा हरे कृष्णा माता जी। प्रणाम। हरे कृष्णा माता जी। नमस्कार। नमस्कार। हरे कृष्णा माता जी। नमस्कार। नमस्कार। हरे कृष्ण। जय राधा माधव जय बिहारी राधा माधव कुंज बिहारी। राधा माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी। जय गोपी जनवल्लभा गिरिवरदारी जय गोपी जनवल्लभा गिरिवरदारी। गोपी जनवल्लभा गिरिवरधारी जय गोपी जनवल्लभा गिरिवरदारी। यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन यमुनदीरावनचारी यमुनदीरावनचारी। वनचारी यमुनदीरावनचारी। माधव कुंज बिहारी जय राधा माधव कुंज बिहारी। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा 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 हरे हरे राम हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे हरे எல்லாருக்கும் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय। ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ओम नमो भगवते वासुदेवाय। நமோ பகவதே வாசுதேவாய
ॐ नमो भगवते वासुदेवाय नारायणं नमस्कृत्य नारायणं नमस्कृत्य नरोत्तमं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं देवीं सरस्वतीं व्यासं जयमुदीरयेत् ततो जयम् उदीरयेत् नष्टप्रायेषु भद्रेषु नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवतसेवयाम् नित्यं भागवतसेवया सेवयाम् भगवत्तमश्लोके भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिके भक्तिर्भवति नैष्टिकी So reading from Bhagavatam. 58 59 முடிச்சு போச்சு மச்சாஜி. படிக்கணும், அது சொல்லணும். 61 இருந்து படிக்கணும். 61 இருந்து படிக்கணும். அதுதான் எல்லாமே. ஓகே ஃபைன். ஓ நிறைய இருக்கு. 68. ஓகே ஃபைன். இன்னைக்கு முடிச்சிடலாம் இந்த சாப்டர். நாளைக்கு பண்ணலாம். திருஷ்ட்வா தாம் காம நம்ம முடிக்கணும்ன்ற இந்த இன்க்ளேஷன் வேணாம், புரிஞ்சிட்டு படிக்கலாம். ஓகே ஓகே மாதாஜி. தாம் காமலிப்தேன பாஹுனா பரிரம்பிதாம் ஜகாமுஷ்சயவசம் சஹசைவ விமோஹிதः. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மத்தாஜி. சார் படி. என்ன மத்தாஜி? படிங்கோ. திருஷ்ட்வா தாம் காமலிப்தேன பாஹுனா பரிப்ரம்பிதாம் ஜகாம கிருச்சயவசம் சஹசைவ விமோஹிதः. திருஷ்ட்வா பார்த்தான், தாம் அவளை வேசியை, காம லிப்தேன காம இச்சையை தூண்டுவதற்காக மஞ்சள் பூசி அலங்கரிக்கப்பட்டிருந்த, பஹூனா கையால், பரிரம்பிதம் கட்டி அணைக்கப்பட்டவனை, ஜகாம வென்றான், ஹிருத்சய இதயத்திலுள்ள இச்சைகளின் வசம் கட்டுப்பாட்டின் கீழ், அசா திடீரென்று, ஏவ உண்மையில், விமோகிதக மோகவசப்பட்டு. மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு: அந்த சூத்திரத்தின் சூத்ரன் மஞ்சள் பூசி அலங்கரிக்கப்பட்ட தன் கையால் அந்த வேசியை கட்டி அணைத்து கொண்டிருந்தான். அஜாமிளன் அவனை கண்டதும் அவனது இதயத்தில் செயலற்று கிடந்த காம இச்சைகள் தலை தூக்கின. அதனால் அவன் மோக வசப்பட்டு அவற்றிற்கு அடிமையானான். பொருளுரை: ஒருவரது உடலில் தடவப்பட்டுள்ள மஞ்சள் எதிர்ப்பாளினரின் காம இச்சையை தூண்டக்கூடும். அந்த சூத்ரன் அவனது உடலில் மஞ்சள் பூசி அலங்கரிக்கப்பட்டிருந்தான் என்பதை காமலிப்தேன என்ற சொல் சுட்டிக்காட்டுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கீதா மாதாஜி வாசி. ஸ்தம்பயன் ஆத்மாத்மானம் யாவத் சத்வம் யதா ஸ்ருதம் ந சசாக சமாதாதும் மனோமதன வேபிதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பதம் 62. ஸ்தம்பயன் ஆத்மனாத்மானம் யாவத் சத்வம் யதா கிருதம் ந சசாக சமாதாதும் மனோமதன வேபிதம். ஸ்தம்பயன்
கட்டுப்படுத்த முயன்று ஆத்மனா புத்தியினால் ஆத்மானம் மனதை யாவத் சத்வம் தன்னால் இயன்ற அளவு யதா ஸ்ருதம் பிரம்மச்சரியத்தில் பெண்களை பார்ப்பது கூட தவறு என்ற உபதேசத்தை நினைவு கூறுவதன் மூலம் இல்லை சாக முடிந்தது. சமாதாதும் கட்டுப்படுத்தி மனதை மதன வேபிதம் மன்மதனால் அல்லது காம இச்சையால். மொழிபெயர்ப்பு: ஒரு பெண்ணை காண்பது கூட தவறு என்ற சாஸ்திரங்களின் உபதேசங்களை அவன் தன்னால் இயன்ற அளவு பொறுமையாக நினைவு கூற முயன்றான். இந்த அறிவினாலும் தன் புத்தியினாலும் தனது காம இச்சையை அவன் கட்டுப்படுத்த முயன்றான். ஆனால் அவனது இதயத்தில் இருந்த காம வேகத்தின் காரணத்தால் தன் மனதை கட்டுப்படுத்த அவனால் முடியவில்லை. ஒருவன் அறிவிலும் பொறுமையிலும் உடல், மனம், புத்தி ஆகியவற்றின் பழக்க வழக்கங்களிலும் மிகவும் உறுதி உள்ளவனாக இருந்தாலொழிய தன் காம இச்சைகளை கட்டுப்படுத்துவது அவனுக்கு மிக கடினமானதாக இருக்கும். இவ்வாறாக ஒரு மனிதன் ஓரினம் பெண்ணை கட்டி அணைப்பதையும் கிட்டத்தட்ட உடலுக்கு தேவையான அனைத்தும் செய்வதையும் கண்ட பிறகு மேலே விவரிக்கப்பட்டது போன்ற முழு தகுதியுள்ள ஒரு பிராமணனால் கூட தன் காம இச்சைகளை கட்டுப்படுத்த இயலாமல் அவற்றிற்கு பலியானான். ஒருவன் பக்தி தொண்டின் மூலமாக பரமபுருஷன் அருளுக்கு பாத்திரமானால் ஒழிய பௌதிக வாழ்வின் வலிமையின் காரணத்தால் பொருளடக்கத்தை பேணுவது மிக மிக கடினமாகும். ஹரே கிருஷ்ணன். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். கலாவதி மாதாஜி. தன்னிமித்த ஸ்மர வியாஜ கிரஸ்தோ விசேதனஹ தாம் ஏவ மனசா தியாயன் ஸ்வதர்மாத் விரராமஹ. கலாவதி மாதாஜி. हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी। மாதாஜி. तन्निमित्त स्मर व्याज ग्रस्तो विषेदनः ताम् एव मनसा ध्यायन् स्वधर्मात् विररामः. தத் நிமித்த அவனை பார்த்ததனால் உண்டான ஸ்மர வியாஜ அவளையே சதா நினைத்து கொண்டிருந்ததை காரணமாக கொண்டு கிரகணத்தால் பிடிக்கப்பட்டவன் போல் விசேதன தன் உண்மை நிலையை முற்றிலும் மறந்து தாம் அவளை ஏவ நிச்சயமாக மனதால் தியானித்து ஸ்வதர்மாத் ஒரு பிராமணனால் நிறைவேற்றப்படும் கட்டுப்பாட்டு விதிகளிலிருந்து விரராமக அவன் முழுமையாக விலகினான். மொழிபெயர்ப்பு: சூரியனும் சந்திரனும் எவ்வாறு கீழானதொரு கிரகத்தால் பிடிக்கப்படுகிறார்களோ அப்படியே அந்த பிராமணன் தன் நற்புத்தியை முழுமையாக இழந்தான். இச்சூழ்நிலையை காரணமாக கொண்டு அவன் எப்பொழுதும் அந்த தாசியையே நினைத்து கொண்டிருந்தான். இவ்வாறாக குறுகிய காலத்திலேயே அவளை தன் வீட்டு வேலைக்காரியாக்கி கொண்டு ஒரு பிராமணனுக்குரிய எல்லா கட்டுப்பாட்டு விதிகளையும் கைவிட்டான். பொருளுரை: அந்த தாசியின் சகவாசத்தினால் அஜாமிலன் தனது பிராமண கடமைகளை எல்லாம் மறந்துவிடும் அளவிற்கு அவனது உயர்ந்த பிராமணத்துவ நிலை சிதைந்து போயிற்று என்று கருத்தை வாசகர்களுக்கு உணர்த்த விரும்பிய சுகதேவர் இச்லோகத்தை பேசியுள்ளார். ஆயினும் மரண தருவாயில் 4 அச்சரங்கள் அடங்கிய நாராயணா என்ற நாமத்தை உச்சரித்ததால் அவன் இழிபிறப்படையும் பேராபத்திலிருந்து காப்பாற்றப்பட்டான். ஸ்வல்பம் அப்யஸ்ய தர்மஸ்ய திராயத்தே மகத்தோ பயாத். சிறிதளவு பக்தி தொண்டு கூட மிக பெரிய ஆபத்திலிருந்து ஒருவனை காப்பாற்றும். பகவானின் புனித நாமத்தை ஜபிப்பதில் துவங்கும் பக்தி தொண்டு மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் உடலுறவு ஈடுபாட்டின் மூலமாக ஒரு பிராமணரின் மிக உயர்ந்த நிலையிலிருந்து ஒருவன் விழ நேர்ந்தாலும் எப்படியாவது அவன் பகவானின் புனித நாமத்தை உச்சரிப்பானாயில் எல்லா துன்பங்களில் இருந்தும் அவன் காப்பாற்றப்படுவான். இது பகவானுடைய புனித நாமத்தின் அற்புத சக்தியாகும். எனவே ஒருவன் ஒரு கணம் கூட பகவானின் புனித நாம ஜபத்தை மறக்க கூடாது.
சதத்தம் கீர்த்தயந்ததோ மாம் யதந்த சத்ருவிதாக என்று பகவத்கீதை கூறுகிறது. ஒருவன் ஓர் உயர்ந்த நிலையிலிருந்து எந்த நேரத்திலும் இழிநிலை அடைவதற்கு காரணமாக உள்ள பல அபாயங்கள் இந்த ஜட உலகில் உள்ளன. இருப்பினும் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை ஜபிப்பதன் மூலமாக ஒருவன் எப்பொழுதுமே தன்னை தூய்மையாகவும் நிலையாகவும் வைத்துக் கொள்வானாயின் அவன் பாதுகாப்பாக இருப்பான் என்பதில் ஐயமில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தாம் ஏவ தோஷாயாமாஸ பித்ருயேனார்த்தேன யாவதா கிராமைர் மனோரமைः காமைः பிரசிதேத யதா ததா. ஹரே கிருஷ்ணா. ಅನ್ಮ್ಯೂಟ್ ಆಗ್ತದೆ. ಓಕೆ. ಹರೇ ಕೃಷ್ಣ ಮಾತಾಜಿ. ತಾಂ ಏವ ದೋಷಯಾಮ್ ಆಸ ಪಿತೃಯೇಣಾರ್ಥೇನ ಯಾವದಾ ಕ್ರಾಮ್ಯೇ ಮನೋರಮೈಃ ಕಾಮೈಃ பிரசீதேத யதா ததா. தாம் அவளை தாசியை ஏவ உண்மையில் தோஷாயாம் ஆச அவன் திருப்திப்படுத்த முயன்றான். பித்ரு ஏன அவனது தந்தையின் கடின உழைப்பிலிருந்து அவன் பெற்ற அர்த்தேன பணத்தினால் யாவதா எவ்வளவு காலம் முடியுமோ அவ்வளவு காலம் கீராம்யை பொருட்களினால் மனஹ ரமைஹி அவளது மனதை மகிழ்விக்கக்கூடிய காமைஹி புலனின்பத்திற்கான அன்பளிப்புகளால் பிரசீதேத அவள் திருப்தி அடைவாளோ யதா அதனால் ததா அவ்வாறு. மொழிபெயர்ப்பு. இவ்வாறு தன் தந்தையிடமிருந்து பெற்ற சொத்துக்களை எல்லாம் பல்வேறு பொருட்களினால் அந்த தாசியை திருப்திப்படுத்தி தன்னிடம் மகிழ்ந்து அவள் தன்னுடையே இருக்க வேண்டும் என்று செலவழிக்க துவங்கினான். அந்த தாசியை திருப்திப்படுத்துவதற்காக அவன் தன் பிராமண செயல்களை எல்லாம் கைவிட்டான். பொருளுரை. இவ்வுலகில் மிகவும் தூய்மையான ஒரு மனிதன் கூட ஒரு விலைமகளால் கவரப்பட்டு தன் பொருட்களையெல்லாம் அவளுக்காகவே செலவழித்த கதைகள் பல உள்ளன. வேசி வேட்டை மிகவும் வெறுக்கத்தக்கதாகும். ஏனெனில் ஒரு வேசியுடன் உடலுறவு கொள்ளும் ஆசையானது ஒருவனது நல்லொழுக்கத்தை அழிக்கக்கூடியதாகும். ஒருவனது உயர்ந்த நிலையை நாசமாக்கக்கூடியதும் ஒருவனது பொருளையெல்லாம் சூறையாடக்கூடியதும் ஆகும். எனவே தீய உடலுறவு கண்டிப்பாக தடை விதிக்கப்படுகிறது. ஒருவன் தான் மணந்த மனைவியுடன் திருப்தி அடைய வேண்டும். இவ்வழியிலிருந்து சிறிது விலகினாலும் அது பெரு நாசத்தை விளைவிக்கும். கிருஷ்ண உணர்வுடைய கிரகஸ்தன் இதை எப்பொழுதும் நினைவிற்கொள்ள வேண்டும். அவன் எப்பொழுதும் ஒரு மனைவியுடன் திருப்தி அடைந்து ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஒலிப்பதன் மூலம் அமைதியுடன் வாழ வேண்டும். இல்லையெனில் அஜாமிளனைப் போல் அவன் எந்த கணமும் தனது நல்ல நிலையிலிருந்து விழுந்து விடக்கூடும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பத்மா மாதாஜி. லாஸ்ட் ஸ்லோகம் வாசி. விப்ராம் ஸ்வபார்யாம் அப்ரௌடாம் குலே மஹதிஸ் லம்பிதாம் வினசர்ஜாசிராத் பாபஹ ஸ்வைரண்யாபாங்க வித்ததீஹி. எஸ் பாஸ். பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விப்ராம் ஸ்வபார்யாம் அப்ரௌடாம் குலே மகதி லம்பிதாம் வினசர்ஜாசிராத் பாபஹ ஸ்வைரண்யாபாங்க வித்ததீஹி. விப்ராம் பிராமண குலத்தில் பிறந்த, ஸ்வபார்யாம் தன் சொந்த மனைவியே, அப்ரௌடாம் அவ்வளவு முதுமையடையாத அதாவது இளமையான, குலே ஒரு குடும்பத்திலிருந்து, மகதி மிகவும் மரியாதைக்குரிய, லம்பிதாம் மணந்து கொள்ளப்பட்டு, வினசர்ஜ அவன் கைவிட்டான், அசிராத் மிக விரைவில், பாபக அந்த பாவி, ஸ்வரண்ய அந்த விபச்சாரியின், அபாங்க வித்ததி காம பார்வையினால் மதியிழந்த. மொழிபெயர்ப்பு. ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. அவனது புத்தி அந்த விபச்சாரியின் காமம் நிறைந்த பார்வையால் துளைக்கப்பட்ட காரணத்தால் அதற்கு பலியான பிராமணனான அஜாமிளன் அவளது சகவாசத்தில் பாவச் செயல்களில்
ஈடுபட்டான். அந்த பாவி மிகவும் மரியாதைக்குரிய ஒரு பிராமண குடும்பத்திலிருந்து வந்த இளமையுள்ள தன் அழகிய மனைவியின் உறவை கூட கைவிட்டான். பொருள், தன் தந்தையின் சொத்துக்களுக்கு மகன் உரிமையாளானவது வழக்கத்தில் உள்ள ஒன்றாகும். அஜாமிளனும் தன் தந்தையின் சொத்துக்களுக்கு உரிமையாளன் ஆனான். ஆனால் அதை அவன் என்ன செய்தான்? கிருஷ்ணரின் சேவையில் அதை ஈடுபடுத்துவதற்கு பதிலாக ஒரு விபச்சாரியின் சேவையில் ஈடுபடுத்தினான். எனவே அவன் யமராஜனால் தண்டிக்கப்படக்கூடியவனாக இருந்தான். இது எப்படி நிகழ்ந்தது? ஒரு விபச்சாரியின் ஆபத்தான காமம் நிறைந்த பார்வைக்கு அவன் பலியானான். ஹரே கிருஷ்ணன். எப்படிப்பட்ட வாழ்க்கையை பார்க்கலாம் இல்லையா? படிக்கவே முடியல மாதாஜி. Even though I am a Brahmin, I don't want to read this. படிக்கவே பிடிக்கல. That is the quality இல்லையா? ஒரு மனிதர் வந்து நல்ல ஒழுக்கத்தோடு இருந்தப்ப நாம் அவங்கள பார்த்திருக்கோம். அவங்களே வந்து ஒரு தீய ஒழுக்கத்திற்கு போகும் பொழுது, ஒழுக்கமற்ற நிலைக்கு போகும் பொழுது, தீய பழக்கத்துக்கு அதை எங்கெங்கயோ போயிட்டு இருக்கு, சகிக்கவே முடியாது நம்மளால இல்லையா? கெட்டவனா இருக்கிறவன் அவன் கெட்டவனாவே இருந்தா கூட நம்ம பெருசா அதை பெருசா எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா அவன் ஆரம்பத்துல இருந்தே அப்படிதான் இருந்தான். அதனால அது பெரிய விஷயமே கிடையாது. ஆனா ஒரு நல்லவன் வந்து கெட்டவனா மாறினான்னு வச்சுக்கோங்களேன், அதை ஏத்துக்கவே முடியாது யாராலையுமே. எப்படி பறிச்சு இதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறவன் இன்னைக்கு இப்படி மாறி போயிட்டான் பாருங்க மாதாஜி. மாதாஜி ஒரே ஒரு நிமிஷம். பழக்கங்களா இருந்தாலும் பரவாயில்ல மாதாஜி. இத வந்து சொல்லவும் பிடிக்கவே இல்லை மாதாஜி. முன்னொரு காலத்துல பண்ணின பாவம் தானே மாதாஜி. அது போன பிறவியில பண்ண பாவம் தானே தொடரும். போன பிறவிலே பிறந்த, அதாவது இருந்த பாவ புண்ணியங்களுக்கு தான் நம்ம பிறப்பின் பொழுது ஒரு குடும்பத்துல வந்து பிறக்கிறோம். அது எல்லாமே அக்யூமுலேட்டட். அதனுடைய விளைவுகளை மட்டும்தான் நாம வந்து கஷ்டங்களா பார்ப்போமே தவிர, இங்கே வந்த பிறகு எந்த குணாதிசயத்தோட நாம பிறக்கிறோம் இல்லையா, அதை நாம வந்து மடைமாற்றிக் கொள்ளணும் இல்லையா? இப்ப பிறக்கும் பொழுதே நான் அஜ்ஞானத்துல பிறந்தாலும் வளரக்கூடிய சூழல் வந்து மாற்றம் கொடுத்தா அதுல நான் எடுத்துக்கணும். இப்போ வந்து பிறக்கக்கூடிய ஒருத்தன் வந்து ஒரு கோயில் வாசல்ல வந்து வேலை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சா அது அவனை வந்து நல் மார்க்கத்துக்கு எடுத்துட்டு போகும். அவனை நாம சூத்ரனாவே கருத முடியாது. ஏன்னா அவனுக்கு வந்து தொண்டு ஆற்றக்கூடிய நிலைக்கு போறான். சோ அப்ப அது பிறப்பினாலையா, அது பூர்வ ஜென்ம கர்மத்தினாலையா? கிடையாது. இங்கே வந்த பிறகு அதாவது நாம் என்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறோமோ அது வந்து பூர்வ ஜென்மம். அவன் வந்து கஷ்டத்தை அனுபவிக்கலையே, இஸ் டூயிங் ஆல் ராங் திங்ஸ். ஓகே, அது அவனே தேடி போறது. ஆக்சுவலி புத்தி தானே மாதாஜி போக சொல்றது. அவன் அந்த வேசிக்கு போக சொல்றது காரணமே இந்த புத்தி தானே. புத்தி எந்த குணாதிசயம் ரஜோகுணத்துல இருந்தா முடியாது, அடங்கவே அடங்காது ரஜோகுணம். ஓகே, இவன் அதாவது நம்முடைய புலன்களை நம்மளால கட்டுப்படுத்த முடியலன்னு வச்சுக்கோங்களேன். அஜ்ஞானம் மற்றும் ரஜோகுணம் வந்து நம்மள வந்து பர்மனண்டா இந்த உலகத்துல வந்து டேக் பண்ணி விட்டுரும். ஓகே, அதனால வந்து நம்ம புத்திய வந்து சரிப்படுத்தணும்னா இந்த புத்தி வந்து ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டியில விட்டாதான் சரிப்படுத்த முடியும். இப்போ நம்ம பசங்களுக்கே கூட நம்ம என்ன பண்றோம், ஸ்கூலுக்கு அனுப்புறோம். அதுக்கப்புறம் அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிறகு அவங்க சும்மா இருக்காங்களே, சரியா விளையாட போடலனாக்க உட்காந்து டிவி, லேப்டாப்பு, போனு இதை நோண்டிட்டு உட்காந்துருக்காங்க இல்லையா? சோ அது பிடிக்கல. அப்ப நாம என்ன பண்றோம், அவங்கள வந்து ஒரு டிராயிங் கிளாஸ், ஒரு டான்ஸ் கிளாஸ், ஒரு யோகா கிளாஸ், ஒரு கராத்தே கிளாஸ், இப்படி எல்லாம் நம்ம என்ன பண்றோம், மாதாஜி கோவலன் மாதவி ஸ்டோரி கூட சொல்லலாமா மாதாஜி? கோவலன் மாதவி ஸ்டோரி நீங்க அவர் கோவலன் வந்து நல்லா ஒரு இதுல பிறக்கிற மாதவியோட அந்த இதுல போனதுனால சொத்துக்களை எல்லாம் இழந்துட்டு மதுரை வந்து அங்க வந்து இறக்கக்கூடிய சான்ஸ் இருக்கு இல்ல மாதாஜி? இது சொல்லலாமா உதாரணத்துக்கு கேக்குறேன் மாதாஜி. சிலப்பதிகாரத்துல பெண்ணை நம்பி மண்ணையும் அனைத்தையுமே ராஜா அவசரப்பட்டதுனாலதான் இந்த விளைவு ஏற்பட்டது. முழுக்க ராஜா தப்புதான். ஹரே கிருஷ்ணன். இருக்குது பிரபுஜி. அவர் வந்து அந்த பெண் மேல ஆசைப்பட்டதுனால கோவலன் அந்த மாதிரி மாறினா, இருக்கிற சொத்தெல்லாம் இழந்துட்டா போய்தானே அவனோட குணம் மாறி அந்த மாதிரி இருந்ததுனாலதான் மதுரை போனா. அங்க ராஜாவோட குற்றமும் இருக்குது பிரபுஜி. வேற ராஜாவோட குற்றம் வேற. ஆனா இந்த அஜாமிலனுக்கு கோவலன் கதை புரிஞ்சு நினைக்கிறீங்க, நீங்க என்ன சொல்றீங்க மாதாஜி? அஜாமிலனுக்கும் கோவலனுக்கும் வித்தியாசம் என்ன இருக்கும்னாக்கா,
அவனும் வந்து மனைவியை விட்டுதான் வந்தான் இல்லையா, பிரிந்தான். அதனால கோவலன் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்ணகியோட சேர்ந்து அதுக்கப்புறம் தான் அவன் மனம் திருந்திட்டான் கடைசி. ஆமா ஆமா கரெக்ட் சொல்லலாம். ஈவன் திருந்தவே இல்லை இவன். எஸ் மாதாஜி, அதான் உங்ககிட்ட கிளியரிஃபை பண்ணேன். சொல்லலாமா சொல்லக்கூடாது, நீங்க சொன்னது கரெக்ட். இவன் திருந்திட்டு தான் அங்க போற. கரெக்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. உணர்ந்தாலே பாதி பாவம் வந்து குறையும். ஒருத்தர் செய்த தவறுகளை வந்து நாம் நான் செய்தது தவறு என்று மனதளவுல நம்ம யாருக்கும் போய் பிரகடனப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. பட் நாம செய்த தவறுகள் தவறுதான் அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்கிறோம். அப்ப அது நம்ம மனசளவுல எடுத்துட்டா அதனால விளையக்கூடிய பாவ விளைவுகள் வந்து பாதி குறையும் சொல்லுவாங்க. அக்செப்டன்ஸ். ஓகே, அப்ப மீதம் இருக்கிறதா நம்ம அனுபவிப்போம். அது மீதம் இருக்கிறதுமே வந்து யாருக்கு நாம் எழுத்தமோ அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவுமே நமக்கு இன்னும் பெரிய சால சிறந்து. அங்கேதான் நம்முடைய பெரிய கௌரவத்தை பார்த்துட்டு உட்கார்ந்துருப்போம் இல்லையா. ஸோ அந்த ஃபால்ஸ் ஈகோ இல்லையா, போலி அகங்காரம், அது கண்டிப்பா இருக்கும் நமக்கு. ஸோ அதனால அந்த அகங்காரத்தை வென்று நாம போய் நம்முடைய விரோதியா இருந்தாலும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய மனசு இருந்தா தட் இஸ் த கிரேட்டஸ்ட் இன்விலேஷன். அதுதான் மிகப்பெரிய மன்னிப்புமே கூட. அதை யார் செய்வாங்க இந்த காலகட்டத்துல? ரொம்ப கஷ்டம் இல்லையா. அதனால இது எண்ணற்ற கதைகள் உண்டுன்னு சொல்லிட்டு பிரபுபாதரை அந்த போப்பட்ல கொடுத்துருக்காரு இல்லையா. இது ஒன்றும் அஜாமிலன் மாத்திரம் கிடையாது, இது ஒரு சாம்பிள். அன்றாட வாழ்க்கையில எத்தனையோ அஜாமிலன்கள் இருக்காங்க, இன்றைக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா அதே மாதிரி அந்த விலை மாது மாதிரி எத்தனையோ பேர் வந்து இருக்காங்க இந்த காலகட்டத்துல. ஸோ அதனால டால் ஆக்சுவலி புத்தியோட நாம புடைக்கணும் இல்லையா. ஸோ யோசிக்கணும், நம்ம செய்யறது சரியா தவறா அப்படி எல்லாமே யோசிக்காம நம்ம வந்து எதையுமே செய்யக்கூடாது இல்லையா. அழகான ஒரு பெண் வந்து தனக்கு மனைவியாக வாய்த்த பிறகு அவன் வந்து அந்த செயலில் வந்து சென்று இருக்கக்கூடாது. அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த பெண்ணால் அவன் ஈர்க்கப்பட்டிருக்கின்றான் அப்படிங்கிறதும், எந்த அளவுக்கு அந்த உந்துதலில் வந்து அவன் வந்து ஆழ்ந்து விட்டான் என்பதை நாம் இந்த பதத்துல இருந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா. ஸோ அதுக்குதான் திருமணம் இதெல்லாமே சாஸ்திர விதிகள் பிரகாரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா. ஒரு குழந்தை பெண் என்றெடுப்பதற்கு இதெல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. அதை விடுத்துட்டு அவன் வந்து அந்த பெண்ணையே தன் வீட்டுக்கு வேலைக்காரியாக வைத்து இல்லையா. ஸோ அதன் பிறகு திருமணமான பிறகு கூட அந்த தன்னுடைய மனைவியை வந்து தள்ளிவிட்டு தன் தந்தையுடைய ஆஸ்திகளால் தனக்கு வந்ததெல்லாம் கூட இந்த விலை மாதுக்கு கொடுத்து இல்லையா. கடைசியில் அவன் என்ன செய்தான், இதெல்லாம் காலி ஆயிட்டு அவன் என்ன பண்ணான், நெக்ஸ்ட் வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல வரும், கொள்ளை, ஏமாற்றுதல் இல்லையா, இந்த வேலையெல்லாம் செய்துதான் வந்து அவனுடைய குடும்பத்தை வந்து காப்பாற்றினான் என்று சொல்லப்படும். ஸோ செய்யக்கூடாத ஒரு செயல்ல கூட ஈடுபடக்கூடிய நிலை வந்து இந்த காம இச்சை என்பது ஒருத்தரை வந்து தள்ளிவிடும். அதனால்தான் எதையுமே வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும், இந்த காம இச்சையை மட்டும் நம்ம வந்து வென்றாக வேண்டும், மனதை கொண்டு வென்றாக வேண்டும். இல்லை என்றால் நாம் இழிவான ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விடும். இதுதான் நம்ம இந்த ஸ்லோகங்கள்ல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கருத்து ஆக்சுவலி இல்லையா. ஏகதா சௌவனம் யாதஹ பித்ரு சந்தேஷத்ரு த்விஜஹ ஆதாய தத ஆவ்ருத்தஹ வஃப்லா புஷ்பஸ்நித்குஷான் ததர்ஷ காமினம் கஞ்சேத் ஸ்ரோத்ரம் சஹ புஜிஷ்யயா பீத்வா ஷாமது மைத்ரேயம் மதாகூர்ணித நேத்ரயா மத்தயா விஸ்லதன்னீவ்யா व्यये भेदं निरभत्रपं क्रीडन्तम् अनुकायन्तम् சஹந்தம் அனயாந்திகே. ஒரு சமயம் இப்ப இவ்வாறாக நம்ம அஜாமிலனுடைய முதல் பாகத்தினுடைய வாழ்க்கையை படிச்சோம் இல்லையா. அவன் எவ்வளவு பொறுப்பானவனாக இல்லையா, தன்னுடைய தந்தையினுடைய பக்தி தொண்டுக்கு தான் எவ்வாறு அழகா வந்து அவன் வந்து உதவி புரிந்ததையும், அதாவது தன் கடமையை செய்தான் என்பதை எல்லாமே வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருந்த அஜாமிலன் என்ன பண்றான், ஒரு நாள் தந்தையின் கட்டளைப்படிதான் பழங்கள், பூக்கள், சமித்து மற்றும் தர்பை என்ற இருவித புற்களை ஆகியவற்றை சேகரிப்பதற்காக வனம் நோக்கி சென்றான். வீடு திரும்பும் வழியில் 4ஆம் தரமான காமவெறி கொண்ட ஒரு சூத்திரன் வெட்கமின்றி ஒரு வேசியை தழுவதையும் முத்தமிடுவதையும் கண்டான். ஓகே, அந்த சூத்திரனும் தன் நடத்தையில் தப்பில்லை என்பது போல பாடிக்கொண்டும் சிரித்து கொண்டும் இல்லையா இன்பம் அனுபவித்து கொண்டு இருந்தான். அப்படின்னா அவன் ஆற்றக்கூடிய செயல் வந்து தவறு கிடையாது
நிறைய பேர் ஜஸ்டிஃபிகேஷன் இப்படிதான் பண்ணுவாங்க. ஸோ ஐ எம் நாட் டூயிங் எனி திங் ராங், ஐ எம் டூயிங் வாட் எவர் ஐ லைக். இல்லையா, எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நான் செய்திருக்கேன் அப்படின்னா, அந்த பிடித்தல் என்பதற்கும் செய்ய வேண்டிய செயல் எப்படி என்றதையும் தெரிஞ்சுக்கக்கூடிய பக்குவம் அவங்களுக்கு கிடையாது. ஒரு செயல் எவ்வாறு செயலாற்றப்பட வேண்டும் என்பதை யோசிக்கணும். அவ்வாறே ஆற்றினால் அது கரெக்ட். அதே நான் என்னுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு நாம் செயல்பட்டேன்னா அதுல என்ன தர்மம் இருக்கும், என்ன அதர்மம் இருக்கும், இதை பத்தி நான் யோசிக்கவே மாட்டேன். அதனிலேதான் அந்த சூத்திரன் அவன் செய்யக்கூடிய செயல்கள்ல எந்த ஒரு தவறுமே இல்லைன்ற மாதிரி பாட்டா பாடின்னு இருக்கான். ஓகே, ஸோ இருவருமே அவங்க 2 பேருமே குடித்திருந்தார்கள். இருவருமே கள் குடித்திருந்தனர் என்று சொல்லப்படுற அந்த பெண்ணும் குடித்திருந்தால், அந்த ஆணும் குடித்திருந்தார்கள். அந்த தாசியின் கண்கள் போதையால் சுழன்றன. அவளது ஆடை கலைந்திருந்தது. அஜாமிலன் பார்த்தபோது அவர்களது நிலை இப்படித்தான் இருந்தது. இல்லையா, பிரம்மச்சரிய பேஸ். பொது வழியில் அஜாமிலன் அஜாமிலனுக்கு தான் எல்லா விதமான குட் குவாலிட்டிஸும் இருந்தது. அப்போ அவனால அவனுடைய மனசை கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அவன் அந்த வீக் பர்சனா இருந்திருப்பான். அவனுக்கு எல்லா விதமான இது இருந்ததுன்னு போட்டிருக்கான் முதல் இதுல. மாதாஜி, புலன் நுகர்ச்சி என்பது இட் இஸ் எந்த அளவுக்கு, ஏன் விஸ்வாமித்ர முனிவர் மேனகை தானே, மேனகையுடைய தங்கை சப்தத்துக்கால் ஈர்க்கப்பட்டு அவருடைய தவ வாழ்க்கையை கலைத்து அவளை நோக்கி அந்த மேனகையோடு எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார் என்பதே அவருக்கு தெரியாது. அவருடைய தவ வாழ்க்கையினுடைய அந்த ஆற்றல் எல்லாமே வீணான நிலையில், இல்லையா, அது எல்லாமே போன நிலையில ஒரு குழந்தையை ஈண்டெடுத்து, இல்லையா, சகுந்தலை ஈண்டெடுத்து அவரிடம் கொடுத்து விட்டு அதன் பிறகு அவர் காலகட்டத்தில் அவர் உணர்ந்தார், நான் எவ்வளவு பெரிய தவறு இழைத்தேன் இல்லைன்னு நினைக்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் அவள் அவரை விட்டு நீங்கினாள் என்று சொல்லப்படுகிறார். இல்லையா, ஸோ அத்தனை ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியுமே அவர் இழந்துடுறார். ஸோ ஆஸ்டரிட்டிஸ் எல்லாமே இழந்துடுறார். அதனாலதான் நம்ம 4 ரெகுலேஷன்ஸ் ரொம்ப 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 ஸ்ட்ரிக்டா கவனிச்சுக்கணும். ஸோ கேம்பிளிங், இல்லையா, அதாவது சூதாடுதல், ஏமாற்றுதல், இல்லையா, பேசிக்கலி அங்கே நாணயம் என்பது கிடையாது. இல்லையா, மேலும் ஒரு ஜீவனை கொல்லக்கூடாது, அங்கே கருணை என்பது இருக்காது. இல்லையா, அதே மாதிரி ஆஸ்டாரிட்டிஸ் தவ வாழ்க்கை, இல்லையா, தவ வாழ்க்கை என்பது அங்கே அந்த தவ வாழ்க்கை நம்ம வாழும் காலகட்டத்தில் அதுல இருந்து நழுவக்கூடாது. அதனால என்ன ஆகிறோம், நம்ம கலங்கப்படுகின்றோம். இல்லையா, அடுத்து தவ வாழ்க்கை இப்படி மேலும் தூய்மை, இல்லையா, இங்கே உடல் தூய்மை உள்ள தூய்மை 2த்தையுமே நாம பார்க்கணும். இல்லையா, மன தூய்மை உள்ள தூய்மை என்றாலும் ஒண்ணுதான். ஸோ இதெல்லாம் நம்ம சரிவர கவனிக்கலன்னா அஜாமிலன் நம்ம செயல்படும். இல்லையா, பண்டைய காலத்தில் அதாவது பண்டைய காலத்துல கூட குடிப்பழக்கம் இருந்ததுன்றது இதுல இருந்து நாம பாக்குறோம். மிகவும் அடிக்கடி இல்லை என்றாலும் அவ்வப்பொழுது இருந்திருக்கு. இப்பெல்லாம் பர்மனண்டா பெங்களூர் நீங்க எடுத்துட்டீங்கன்னா தெருக்கு ஒன்லி லிக்கர் ஷாப் தான் இருக்கும், எம்ஆர்பின்னு போட்டிருப்பாங்க. ஓகே, ஆனால் இக்கலியுகத்தில் உலகெங்கிலும் உள்ள மக்கள் வெட்கமற்றவர்களாக இருப்பதால் எவ்வளவு டைரக்டர் சொல்றாரு பாருங்க ஆச்சாரியா, வெட்கமே கிடையாது. இல்லையா, இத்தகைய பாவம் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. எஸ்பெஷலி மேற்கத்திய நாடுகள் எல்லாமே பிரபுபாதர் காலகட்டத்தில் அவர் அங்கதான் இந்த நிறைய பார்த்தார் ஆக்சுவலி. ஆனா இப்போ நாம் எல்லாரும் கூட மேற்கத்திய கலாச்சாரத்தை நம்ம ஃபாலோ பண்றோம். மாதாஜி, இந்த புலன் கட்டுப்படுத்தலுக்கு ஒரு உதாரண பிரபுபாதாஜி சொல்லியிருக்கிறாங்க. எப்படி ஒரு ஆமை எப்படி புலனை உள்ளு இழுத்துக்கிடுதோ அது மாதிரி நம்ம மனதை கட்டுப்படுத்தணும்னு சாப்டர் 2ல பிரபுபாதாஜி சொல்லியிருக்காங்க. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. பிரத்யஹாரா ஈவன் இந்த 6th சாப்டர் பகவத்கீதையில கூட இந்த 8 இதை பத்தி அஷ்டாங்க யோக நிலைகள்ல இதுவுமே இல்லையா, அதாவது பிராணா, அதுக்கப்புறம் பிரத்யஹாரம், அதுதான் நம்ம எல்லா புலன்களையும் உள்ள இழுக்கிறது ஆக்சுவலி. ஓகே, ஸோ அப்போ புலன்களை பக்குவப்படுத்தணும், அது ரொம்ப முக்கியம். அக்காலத்தில் கூட குடிபோதலையில் அந்த சூத்திரனையும் வேசியையும் கண்ட காட்சிகள் சிறந்த பிரம்மச்சரியாக இருந்த அஜாமிலன் பாதிப்படைந்தான். இல்லையா, ஸோ ஏன்னா அவனுடைய ஹிருதயத்துல அவனுக்குமே அந்த எழுச்சி என்பது எழுந்து விட்டது. இக்காலத்தோ இப்பாவச் செயல்கள் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது. நிறைய இடங்கள் இருக்கு. இல்லையா, அதாவது நம்மளால ஐடென்டிஃபை மட்டும் பண்ண முடியாது.
இதையெல்லாம் காலும் ஒரு பிரம்மச்சாரி மாணவன் நிலை. அதனால்தான் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க பிரம்மச்சரியத்துல இருக்காங்களான்றது வந்து மிகப்பெரிய சந்தேகம் ஆக்சுவலி. ஓகே, ஏன்னா இந்த காட்சிகள் எல்லா இடத்துலயுமே நடக்குது. அது அவங்களுடைய தவறு கிடையாது, அவங்க வயதும் அப்படித்தான் இல்லையா? ஆனா அவங்களை சுற்றி நடக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே அவங்களுக்கு ஃபேவரபிளே கிடையாது. ஸோ அதை வந்து அவர்கள் வந்து அவங்களும் அதுலயே போய் வந்து தான் அதுல இழந்திருக்கிறோமான்றதே உணராமலே விழுந்திருக்கக்கூடியவங்களுமே உண்டு. வந்து நிறைய பேர் வந்து அதனால் வரக்கூடிய வியாதிகள் இது எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து கஷ்டப்படுறாங்க. இத்தகைய ஒரு பிரம்மச்சாரி கட்டுப்பாட்டு விதைகளை மிகவும் உறுதியாக, ஆனா இந்த பிரம்மச்சரியத்தை வந்து கடைபிடிக்கணும்ன்ற அந்த எல்லாமே நம்ம கடைபிடிச்சாலும் அதை உறுதி கொண்ட மனசுல வந்து செல்லணும்னா முழுமையாக நாம வந்து பக்தி தொண்டுல வந்து ஈடுபடணும். அப்பதான் நம்ம வந்து இருக்க முடியும். ஆனா அதை வந்து ஸ்ட்ராங்கா நம்ம பண்ணலன்னு வச்சுக்கோங்க, அப்போ மைண்ட் வீக் ஆயிடுதுன்னா இந்த பக்கமா அந்த பக்கமான்ற மதில் மேல் சுவர்ல இருந்து கடைசியில வந்து தீய வழி பக்கம் தான் மனசு வந்து குதிக்கும். ஓகே, நல்வழி பக்கத்துல குதிக்கிறது வெரி ரேர். ஓகே, இத்தகைய ஒரு பிரம்மச்சாரி கட்டுப்பாட்டு விதிகளை மிகவும் உறுதியாக பின்பற்றினால் அன்றி இல்லையா அதில் அவன் திடமாக இருப்பது மிகவும் கடினமாகும். அந்த இச்சைகளை வெல்வதென்பது அவனுக்கு மிக மிக கடினமாகும். இருப்பினும் கிருஷ்ண உணர்வை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்பவனால் பாவத்தினால் விளைவிக்கப்படும் இத்தூண்டுதலை தடுக்க முடியும். இது பாவம் என்று தெரியக்கூடிய அந்த உணர்ந்த பிறகு அந்த செயலை செய்யாத ஒரு நிலைக்கு வந்து அந்த ஜீவன் வந்து தள்ளப்பட முடியும். ஸோ எமது கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்து தீய உடலுறவு, மதுபானம், புலால் உண்ணுதல், சூதாட்டம் ஆகியவற்றை நாம் தடை விதித்துள்ளோம். கலியுகத்தில் அரை நிர்வாணமாக குடிபோதையில் உள்ள ஒரு பெண், குடிபோதையில் உள்ள ஒரு ஆடவனை கட்டி அணைப்பது குறிப்பாக மேலை நாடுகளில் சர்வசாதாரணமான ஒரு காட்சியாகிவிட்டது. அதான் பிரபுபதார் அங்க போகும்போது இதெல்லாம் பார்த்திருப்பார் நினைக்கிறேன். இவற்றை கண்ட பின் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் கடினமாகும். ஆனா மனசை பக்குவப்படுத்தவங்களுக்கு வந்து அது சுலபம் தான். ஆனா மனசு பக்குவம் அடையாதவங்களுக்கு வந்து தனக்கும் அந்த உந்துதலை வந்து அவங்க ஏற்படுத்திக்குவாங்க. இருப்பினும் கிருஷ்ணரின் கருணையால் ஒருவன் கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றி ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜெபித்தால் கிருஷ்ணர் நிச்சயம் அவரை காப்பாற்றுவார். அதாவது நாம ஜபங்கள் ஒன்றுதான் நமக்கு ரட்சனை. ஓகே, உண்மையில் தனது பக்தன் ஒருபோதும் நாசம் அடைவதில்லை என்று பகவானே சொல்லியிருக்கார். நமே பக்தி பக்தா பிரணஷ்யதி, இல்லையா, அழிய மாட்டான் என்று. எனவே கிருஷ்ண உணர்வை பயிலும் எல்லா மாணவர்களுக்கும் கட்டுப்பாட்டு விதிகளை விசுவாசத்துடன் பின்பற்றுவதுடன் பகவானின் புனித நாமத்தை ஜபிப்பதிலும் உறுதியாக இருக்க வேண்டும், ஸ்ட்ராங்கா இருக்கணும். பிறகு பயப்பட வேண்டிய அவசியமே இருக்கா. நம்ம நாம ஜபங்கள் வந்து இறைவனுடைய பாதங்களை எண்ணி எவ்வளவு செய்யறோமோ அவ்வளவுமே நமக்கு ப்ரொடெக்ஷன். ஓகே, இல்லையில் குறிப்பாக இல்லைன்னா இந்த கலியுகத்துல ஒருவனது நிலை மிகவும் ஆபத்தானதாக இருக்கும். ஓகே, திருஷ்ட்வா தாம் காமலிப்தேன பாகுனா பரிரம்பிதாம் ஜகாமரிட்சயவசம் சஹசைவ விமோஹிதஹ. அந்த சூத்திரன் மஞ்சள் பூசி அலங்கரிக்கப்பட்ட தன் கைகளால் அந்த வேசியை கட்டி அணைத்துக் கொண்டிருந்தான். அஜாமிலன் அவளை கண்டதும் அவனது இதயத்தில் செயலற்று கிடந்த காம இச்சைகள் வந்து தலை தூக்கின. அதனால் அவன் மோகவயப்பட்டு அவற்றுக்கு அடிமையானான், இல்லையா? சோ ஒருவனது உடலில் தடவப்பட்டுள்ள மஞ்சள் எதிர்பாலரின் காம இச்சையை தூண்டக்கூடும். சோ இதுதான் அட்ராக்ஷன். ஓகே, அந்த சூத்திரன் அவனது உடலில் மஞ்சள் பூசி அலங்கரிக்கப்பட்டிருந்தான் என்பதை காமலிப்தேன என சொல்லால வந்து இந்த இடத்துல சுட்டி காட்டப்படுகிறது. ஓகே, அதுல பெரிய விளக்கம் எதுவும் இல்லை, ஏன்னா எல்லாமே ஸ்ட்ரெயிட்டா இருக்கிறதுனால நம்ம அதை அப்படியே புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். ஸ்தம்பயன் ஆத்மான் ஆத்மனம். ஆனா இந்த மாதிரி ஒரு இதெல்லாமே வந்து நம்ம பக்குவப்படுத்திக்கணும். ஸோ நம்ம எல்லாரும் நிறைய ஃபிலிம் கூட பாக்குறாங்க இல்லையா, நிறைய பேர். இப்போ நீங்க கிருஷ்ண உணர்வுக்கு வந்ததுனால நீங்க பிக்சர் பார்க்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா இதுக்கு முன்னாடி நாமெல்லாம் கூட நிறைய சினிமா எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லையா. ஐ திங்க் கலைஞருடைய ஃபர்ஸ்ட் பிக்சர் ஆக்சுவலி இதெல்லாம் ரொம்ப மஞ்சள் வந்து இதான் மாச்சாஜி, காம இச்சையை தூண்டக்கூடியதா ரஜோகுணம் ஆக்சுவலி. ஓகே, ஸோ ரஜோகுணம் தான் அதுக்கு தூண்டக்கூடியது. ஆமா, ரஜோகுணம் தான் இல்லையா. ஸோ சிறு பிராயத்துல நான் அதாவது என்னோட பாட்டியோட ஒரு பிக்சர் பார்க்க போயிருந்தேன். பராசக்தி அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் பிக்சர் சிவாஜி கணேசன் நடிச்சது ஆக்சுவலி. ஓகே, ஸோ வெரி பிகினிங்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அவன் வந்து எங்கிருந்து வருவான் எனக்கு ஞாபகம் இல்லை. சிவாஜி கணேசன் வந்து சம்மதர் ஏதோ ஒரு பர்மா மாதாஜி
பர்மால இருந்து பொருள் எல்லாம் ஈட்டிட்டு தன்னுடைய தங்கைக்கு கல்யாணம் பண்ணணும்ட்டு வந்திருப்பான். பாவம் நல்ல ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரங்கூன்ல இருந்து பர்மால தானே இருக்கு மாதாஜி. கரெக்ட், நீங்க சொன்ன பிளேஸ் பேர் கரெக்ட் மாதாஜி. சோ அங்க வந்து அவன் எந்த இடத்துக்கு போறான் பாருங்க, எங்க இட்டுட்டு போறாங்க இல்லையா. he has been diverted இல்லையா. he has become பலிகடா தான் ஆனான் அந்த இடத்துல. he was not இன்டென்ஷனா அங்க போகவே இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலை கூட இந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு. நிறைய பிள்ளைகள் வந்து கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையானதுக்கான மூல காரணம் இதுதான். ஓகே, நம்ம ஒருத்தருடைய நம்ம ஃப்ரெண்டுன்னு நம்பிட்டு இருப்போம் பாருங்க, அவனே அதோட கனெக்டடா இருப்பான். அது இவனுக்கு தெரியாது. ஓகே, போதைக்கெல்லாம் போதை பொருட்களுக்கு அடிமையாகிறதெல்லாம் இப்படிதான், நெட்வொர்க்கிங் தான். ஸ்கூல் கிட்ஸை வச்சே வந்து, அதே மாதிரி காலேஜ் கிட்ஸை வச்சே வந்து அவங்க வந்து இன்னொரு காலேஜ் கிட்டுக்கு வந்து சேல் பண்ணுவாங்க. இவன் வித்தா இவனுக்கு காசு, உனக்கு இது ஃப்ரீயா தரேன். ஸோ இவனும் குடிப்பான், அவங்களுக்குமே வந்து, ஏன்னா அவனும் சேர்ந்து குடிக்கும் பொழுது அதை வந்து இவன் பெருசா தப்பா நினைக்க மாட்டான். ஏன்னா தட் இஸ் த ஃபெய்த் இவன் மேல அவன் வச்சிருக்கிறது இல்லையா. ஸோ இந்த மாதிரிதான் வந்து தீய பழக்கங்களுக்கு வந்து அடிமையாகிறதுக்கான மூல காரணம் வந்து அறியாமை தான், பிளைண்ட் பிலீஃப், வேறுபடுத்தி பார்க்க முடியாத குணம். இந்த வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய குணம் நாம செய்யறது ரைட்டான்றத இல்லையான்றத வந்து ஒருத்தருக்கு அந்த வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய குணம் எப்போ வரும்னா அவங்க பக்தியில இருந்தா மட்டும்தான், இல்லைன்னா வரவே வராது. இப்ப இந்த விஷயம் கூட அதே மாதிரிதான் இல்லையா. அந்த இன்டாக்சிகேஷன் மாதிரிதான் இதுவும். இது கிரேட்டர் இன்டாக்சிகேஷன் இல்லையா. ஸோ ஒரு பெண்ணை காண்பது கூட தவறு என்று, இதுக்கு எக்ஸாம்பிள் யார் சொல்லுங்க, சோட்டா ஹரிதாஸ் இல்லையா. சோட்டா ஹரிதாஸ் வந்து அந்த பக்தர் கூட்டத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபு சேவிக்க வந்த பக்தர் கூட்டத்துல ஒரு பெண், இளம்பெண் வந்ததை வந்து சோட்டா ஹரிதாஸ் வந்து ஜஸ்ட் அவர் கண்ணை நிமிர்த்தி தான் பார்த்தார், ஒரு கிளான்ஸ். அதை சைத்தன்ய மகாபிரபு பார்த்துட்டு பெட்டர், அதாவது நீ வந்து நீ கிளம்புன்னு சொல்லிடுறாரு, அவர் யூ லீவ் அப்படின்னு சொல்றாரு. ஆனா சைத்தன்ய மகாபிரபுடைய பிரிவை கூட அவரால் ஏத்துக்க முடியாது, அவர் தற்கொலை பண்ணிக்கிறார் இல்லையா, தற்கொலை தான் பண்ணிக்கிறார். ஸோ அந்த மாதிரி ஒரு இதுல போய் குதிச்சிடுறார் இதுல வந்து, அது அதுக்கப்புறம் மரணத்தை ஸ்வீகரிக்கிறார். ஸோ அது மாதிரி நம்ம வந்து சாஸ்திர விதிகள்ல வந்து ஒரு பெண்ணை வந்து காண்பது கூட, நம்ம எந்த கண்ணோட்டத்தை பார்க்கறது செகண்டரி, சும்மா அந்த பெண்ணை வந்து நம்ம அட்மையர் பண்றது கூட தவறு. ஓகே, ஸோ தவறு என்ற, ஆனா இந்த காலகட்டத்துல ப்ரோ சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ரொம்ப இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் வந்து ப்ரோ சிஸ் அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு இது இட்ஸ் நாட் எ ரைட் திங். ஓகே, ஸோ ஈவன் நம்ம வந்து பெண் பிள்ளைகளை வந்து படிக்கிறதுக்கு அனுப்புறோம் இல்லையா. ஸோ வி நீட் டு பி, பெற்றோராகிய நாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா அன்பு கொண்டு தான் அவங்கள நம்ம பக்கத்துல வச்சுக்க முடியும். ஓகே, அவங்களும் தெரியாம தான் அந்த மாதிரி செய்யறாங்க, தெரிஞ்சு யாரும் செய்யறது கிடையாது. ஆனா இது எல்லாமே தவறுகள் தான் இல்லையா. தவறு என்ற சாஸ்திரங்களில் உபதேசங்களை அவன் தன்னால் இயன்றளவு பொறுமையாக நினைவு கூற முயன்றான் இல்லையா. அதாவது முயன்றான், அது இல்ல. ஓகே, ஸோ இப்போ அவன் சாஸ்திர விதிகள்ல படிச்சதெல்லாம் அவன் ஞாபகம் பண்ணிக்கிறான். அதனால அதுல இருந்து அவன் கொஞ்சம் கொஞ்சமா நினைக்கவும் ஆரம்பிக்கிறான். ஆனா அவனுடைய காம ஆசை வந்து அதை வென்று விடுகிறது. அதுதான் அடுத்த வர ஸ்லோகத்துல நம்ம பார்க்கணும். அந்த அறிவினாலும் தன் புத்தினாலும் தனது காம இச்சைகளை அவன் கட்டுப்படுத்த முயன்றான், ஆனா கண்ட்ரோல் ஆகல. ஆனால் அவனது இதயத்தில் எழுந்த காம வேகத்தின் காரணத்தினால் தன் மனதை கட்டுப்படுத்த அவனால முடியவில்லை இல்லையா. சோ அதை வந்து அடைந்தே தீரணுன்ற அந்த ஒரு வேகம் இல்லையா. ஒருவன் அறிவிலும் பொறுமையிலும் உடல் மனம் புத்தி ஆகியவற்றின் பழக்க வழக்கங்களிலும் மிகவும் உறுதி உள்ளவனாக இருந்தால் ஒழிய தன் காம இச்சைகளை கட்டுப்படுத்துவது அவனுக்கு மிக கடினமானதாக இருக்கும் இல்லையா. அதை cannot. அதாவது புத்தியிலும் சரி, பொறுமையிலும் சரி, உடல் மனது இல்லையா, இன்டெலிஜென்ஸ், இது எல்லாத்துலயுமே வந்து அவன் வந்து தன்னுடைய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். ஓகே, அப்படிப்பட்டவன் தான் வந்து இதை வந்து வெல்ல முடியும். வீக் மைண்டால வெல்லவே முடியாது. இவ்வாறாக ஒரு மனிதன் ஓர் இளம் பெண்ணை கட்டி அணைப்பதையும் கிட்டத்தட்ட இது மாதிரி அணைத்து செய்வது கண்ட பிறகு மேலே விவரிக்கப்பட்ட போன்ற முழு தகுதியுள்ள ஒரு பிராமணால் கூட தனது காம இச்சையை கட்டுப்படுத்த இயலாமல் அவற்றுக்கு பலியானான். ஸோ இறுதியில் என்ன பண்றான், அந்த பெண்ணையே அழைச்சிட்டு வந்து வீட்டுல வேலைக்காரையும் வச்சுக்கிறான்.
ஒருவன் பக்தி தொண்டின் மூலமாக, ஆனா இதெல்லாம் வந்து ஒரு பக்குவப்படுத்துறதுக்கு வந்து நாம மனசை வந்து சரிப்படுத்தணும்னா வேறொரு செயலை நாம வந்து ஈடுபடணும். அப்போ ஆட்டோமேட்டிக்லி அது அதாவது இந்த உந்துதல்கள் எல்லாத்தையுமே பக்குவப்படுத்துறதுக்கான ஒரு மார்க்கத்தை வந்து நமக்கு கொடுக்கும். இல்லைன்னா இந்த புலன்கள் என்ன சொல்கின்றதோ அதன் பிரகாரமே செய்ய வேண்டியதாயிடும். மனசும் அதே வழியா தான் செல்லும், புத்தியும் அந்த லெவலுக்கு தான் செயல்படும். மேன்மையா இயங்கவே இயங்காது. ஒருவன் பக்தி தொண்டின் மூலமாக பரம புருஷரின் அருளுக்கு பாத்திரமானால் ஒழிய, we should be that is devotee of the Lord. பேரண்ட் குத்தம் சொல்லவே முடியாது இல்ல மாதாஜி. அவங்க சரியாதான் பேரண்ட் கண்ட்ரோல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏஜுக்கு மேல அவங்களுக்கு தெரியுது இல்ல. அவன் வெளிய போய் என்னென்னமோ பழக்கங்களை அதனால பேரண்ட்டும் இல்ல சூழ்நிலையும் அவனுக்கு சரியா அமையறது இல்ல. தெரிய வரும்போது பேரண்டால கூட அதை ரிவர்ஸ் பண்ண முடியாத ரொம்ப தத்தளி பாவம் மாதாஜி அவங்க எல்லாம். அந்த பெற்றோர்களுக்கு வந்து நரக வாழ்க்கை. ஆமா, வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஏன்னா தன்னுடைய இப்படி நன்னா இருந்தான், ஆனா இப்படி ஆயிட்டாங்க, அவனை எப்படி நல்வழிப்படுத்த இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஃப்ரெண்ட்ஸ் தான் மாதாஜி காரணம் இருக்கு. ஃப்ரெண்ட்ஷிப்பை தான் ரொம்ப நம்புறாங்க. காரணத்தால் புறநடக்கத்தை பேணுவது மிக மிக கடினமாகும். ட்ரெஸ் கூட ஒரு மோசமானது. ட்ரெஸ் லேடிஸ் எல்லாம் பண்றது பார்த்தா வெளிநாட்டு மாதிரி ஆயிடுச்சு. ட்ரெஸ் மோசமா போயிட்டு வராங்க, போட்டு போறாங்க. அது வந்து எவ்வளவு தூரம் நன்மையா தேவையா தெரியாது. நன்மையெல்லாம் இல்ல பிரபுஜி, எல்லாமே தீமைதான். அது வீட்டுல என்னன்னா அப்பா அம்மாவை கூட சில சமயத்துல வந்து ஓவர் ரூல் பண்ணிடுறாங்க, ஒன்னும் பண்ண முடியாது. எஸ்பெஷலி பெண்களுடைய மன வளர்ச்சி ஃபாஸ்ட் when compared to ஆண் பிள்ளைகளுடைய, இல்லையா? ரொம்ப ஃபாஸ்டா வந்து அவங்க மெச்சூரிட்டி லெவல் எல்லாமே வந்து ஜாஸ்தியா இருக்கும். அவங்களுடைய வே ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங்கே ஜாஸ்தி இருக்கும். அதனால ரொம்ப டிட்டர்மெண்டா வந்து வீட்லயே வந்து ஓவர் ரூல் பண்ணிடுவாங்க. அதுதான் நடக்கக்கூடியது ஒன்று அங்கே. அதனாலதான் அப்ப அந்த காலத்துல சீக்கிரமே கல்யாணத்தை பண்ணாங்க மத்தாஜி. ஒரு பெண்ணோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்தை பண்றாங்க. இப்ப அந்த காலத்துல எல்லாம் அந்த முடியாது. கிருஷ்ண மாதாஜி ஸ்கூல் யூனிஃபார்ம்ல ஒரு பிள்ளை குடிச்சுக்கிட்டு இருந்ததை பார்த்திருக்காங்க மாதாஜி. ஸ்கூல் யூனிஃபார்ம்ல ஒரு பொண்ணு குடிச்சுக்கிட்டு இருந்ததான். ஒன்னும் பண்ண முடியாது. ஸ்வர வியாஜ கிரஹ கிரஸ்தோ விசேதனஹ தாம்யேவ மனசா தியாயான் ஸ்வதர்மாத் விரராம. சூரியனும் சந்திரனும் கிரகணம் இல்லையா, ராகு கேதுவால நம்ம பீடிக்கப்படும் போது, அதாவது சூரியன சந்திரன் வந்து அப்ப கிரகணம் பிடிக்கிறது இல்லையா, அப்ப சூரியனால ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா. சோ அப்படியேதான் இந்த பிராமணனுடைய நிலை இருந்ததாக சொல்லப்பட்டது. நற்புத்தி முழுமையாக அவன் இழந்து விட்டான். ராகு வந்து இட்ஸ் நாட், அது என்ன சாயா கிரகம் இல்லையா, அவன் வந்து பிடிக்கிறது வந்து இட்ஸ் நாட் அ குட் சைன் ஃபார் யாருக்கு, சூரிய சந்திரனுக்கு. ஸோ ஆனாலுமே வந்து வேற வழி கிடையாது, அதை வந்து பிடிச்சுதான் ஆகணும். ஸோ இச்சூழ்நிலை காரணமாக கொண்டு அவன் எப்பொழுதுமே அந்த தாசியை நினைத்து கொண்டிருந்தான். யாரு, இந்த அஜாமிலன். இவ்வாறு குறுகிய காலத்திலேயே அவளை தன் வீட்டில் இருக்கக்கூடிய வேலைக்காரியாக கொண்டு ஒரு பிராமணருக்குரிய எல்லா தகுதிகளையுமே அவன் வந்து இழந்து விடுகின்றான். கட்டுப்பாட்டு விதிகளை எல்லாம் கைவிட்டான். அந்த தாசியின் சகவாசத்தினால் அஜாமிலன் தனது பிராமண கடமைகளை எல்லாம் மறந்துவிடும் அளவுக்கு, ஏன்னா அவனுடைய ப்ரையாரிட்டி மாறிடுச்சு. முன்னாடி பிராமணிக்கல் சேவாதான் முதன்மை ப்ரையாரிட்டியா வச்சிருந்தான். இப்போ அந்த விலை மாதுனுடைய எண்ணங்கள்லயே அவன் வந்து வியாபித்திருந்தான். ஸோ அதனால ஃபுல்லாவே அவனுடைய பிராமண இதுல செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாத்தையுமே அவன் வந்து மறந்து விடுகிறான் இல்லையா. ஏன்னா இதுல வந்து ஆழ்ந்தாச்சு, அதுல மைண்டு போவார். ஸோ உயர்ந்த பிராமணத்துவ நிலையை சிதைந்து போயிற்று என்ற கருத்தை வாசகர்களுக்கு உணர்த்த விரும்பி சுகதேவ கோஸ்வாமி ஸ்லோகத்தை வந்து பேசியிருக்கார் இல்லையா. மேலும் மரண தருவாயில் 4 அட்சரங்களாகிய நாராயணா என்ற நாமத்தை உச்சரித்ததால் அவன் இழிப்பிறப்படைந்தும் இல்லையா, அவன் பிறக்கும் பொழுது நல்ல பிறவிதான், ஆனா பிற்காலத்துல அது வந்து அதாவது அந்த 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 அதாவது பிறந்த போது நல்லவன், நல்ல இதெல்லாமே அவங்களோட தந்தையினுடைய வழிநடத்தல் எல்லாமே பண்ணார், பிரம்மச்சரியத்தெல்லாம் பிடிச்சார். ஆனா
இந்த மாதிரி ஒரு காட்சியை கண்ட பிறகு அவனுடைய செயல்பாடுகள்ல வந்து நிறைய மாற்றங்கள் இல்லையா. சோ அப்படி இருந்தும் கூட அவன் வந்து சிறு பிரயத்துல செய்த அந்த சுக்குருத்தினால அவன் வந்து கடைசி கட்டத்திலும் வந்து பகவானுடைய நாமத்தை உச்சரிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து யார் ஏற்படுத்தி கொடுக்கறது? ஆக்சுவலி அவருக்கு யார் ஏற்படுத்தி கொடுக்கறது? பகவான் நாராயணன் ஏற்படுத்தி கொடுத்தான். இல்ல அவருடைய மகன் நாராயணன் குழந்தை பேரு டெய்லி சொல்ல சொல்ல பகவான் மந்திரமாகவே வாயில வரும். அந்த நாமத்தை நாம் அன்றாடம் இப்ப நாம எல்லாம் கூட ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே. நீங்க ஏதாவது சொல்லுங்க. இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்துல வந்து இப்ப 4-5 வருஷமா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எது எடுத்தாலும் டக்குன்னு நம்ம ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை தான் சொல்லுவோம். சொல்லுமா சொல்ல மாட்டோமா? கண்டிப்பா சொல்லுவோம். அறியாம வரும். பேசினா கூட கடைசியில ஹரே கிருஷ்ணன் தான் மதாஜி வாயில வருது. மதாஜி ஹரே கிருஷ்ணன் உள்ளுக்குள்ளேயே ஒலிக்குது. பழக்கப்படுத்திருக்கோம். அதுதான் நாம வந்து மீண்டும் மீண்டும் சொல்லுவோம் இல்லையா. வந்து என்னுடைய பிள்ளைக்கு வந்து பகவானுடைய நாமத்தை வைக்கிறது அதுவுமே இறைவனுடைய கருணை தான். இல்லைன்னா அந்த நாமத்தை அவங்க வச்சிருக்க மாட்டான் இல்லையா. சோ அந்த பிள்ளைக்கு வைத்து அந்த பிள்ளையோட அதாவது அந்த அவனுக்கு சங்கடம் வரும்பொழுது நம்ம கூட சங்கடம் வரும்போது நம்ம யாரோட வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து அசோசியேஷன் இருக்கோ அவங்க பேரை தான் நம்ம வந்து சொல்லணும் இல்லையா. சோ நாம அதனாலதான் நம்ம வந்து நாம ஜபங்களை வந்து சொல்லும் பொழுதும் கேட்க வேண்டும். சோ கேட்டல், அதாவது ஸ்ரவணம் கீர்த்தனம் ரெண்டுமே வந்து நடக்கணும். அப்படிப்பட்ட நிலையில நாம் வந்து மரணித்தால் கண்டிப்பாக நம்ம வந்து பகவானை வந்து அழைக்கக்கூடிய அந்த நிலை வந்து அடைபெறுவோம். ஓகே. சங்கடம் வரும்போது தான் நமக்கு ரிலேபிளா இருக்கிறவங்க எல்லாம் தேடுவோம். அது மாதிரி சங்கடங்கள் வரும்போது வாழ்க்கை பிரயாணத்தை முடித்து கொண்டு செல்லணும்ன்ற அந்த தருணம் வந்தபொழுது அது மிக சங்கடமான காலகட்டம் இல்லையா. சோ அந்த காலகட்டம் வந்த பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து இறைவன் நாமத்தை தவிர நமக்கு வேற வழியே கிடையாது. அதனால அதை வந்து பழகி வச்சுக்கணும். இந்த அபியாசத்தை வந்து நம்ம பழகி வச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கலி வந்து எந்த சங்கடமான காலத்திலையும் நாம எதை பழகி இருக்கிறோமோ அந்த நாமம் கண்டிப்பாக சொல்பம் அபியசிய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத் இல்லையா. பெரிய ஆபத்துல இருந்து நம்மளை வந்து ரட்சி. சிறிதளவு பக்தி தொண்டு கூட மிகப்பெரிய ஆபத்துல இருந்து ஒருவனை வந்து காப்பாற்றும். பகவானின் புனித நாமத்தை ஜபிப்பதில் துவங்கும் பக்தி தொண்டு மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் உடலுறவு கட்டுப்பாட்டின் மூலமாக ஒரு பிராமணரின் மிக உயர்ந்த நிலையிலிருந்து ஒரு வீழ நேர்ந்தாலும் எப்படியாவது துன்பங்களிலிருந்து அவன் காப்பாற்றப்படுவான். இது பகவானுடைய புனித நாமத்துடைய அற்புத சக்தி. உங்களுக்கு நான் நிறைய சொல்லியிருக்கேன். நாம ஜபிக்கிறதுனால வர்றது கிடையாது எதுவுமே பலன். சோ அந்த நாமத்திற்கு கூடிய மகிமை அது. ஓகே. அதனால அடையப்படக்கூடிய நன்மைதான் அது. நம்ம பரிசுத்தமாகறதுமே வந்து அந்த நாம ஜபத்தினால்தான். அது நாமங்களுக்குரிய குவாலிட்டிஸ் அது. ஓகே. ஏன்னா நாமங்கள் வேறு பகவான் வேறு கிடையாது இல்லையா. நம்ம நாம ஜபத்தை சின்சியரா பண்ணும்போது நம்முடைய நாக்குல வந்து பகவான் வந்து நர்த்தனம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லப்பட்டு. ஓகே. சோ அந்த அப்படின்னு ஆனந்த கூத்தாடுறது வந்து அவர் செய்வார். சோ ஆனா அந்த அளவுக்கு நாம ஜபத்தை வந்து ஈடுபாடா செய்யணும். ஓகே. மேலும் ஒருவன் உயர்ந்த நிலையிலிருந்து எந்த நேரத்திலும் இழிநிலை அடைவதற்கு காரணமாக உள்ள பல அபாயங்கள் இந்த ஜட உலகில் உள்ளன இல்லையா. ஒருவன் உயர்ந்த நிலையிலிருந்து எந்த நேரத்துல வேணாலும் நம்ம கீழே ஃபால் டவுன் ஆயிடும். தட் இஸ் நோ கேரண்டி உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க உயர்ந்த நிலையில இருப்பாங்க. எந்த சுச்சுவேஷன்ல எந்த மாதிரி வந்து விழுவாங்கன்னு நமக்கு தெரியாது. இருப்பினும் கூட வந்து ஒருவன் எப்பொழுதுமே தன்னை தூய்மையாகவும் உட்புறமும் சரி வெளிப்புறமும் சரி தூய்மை நிலையாகவும் பெர்மனன்ட் வைத்துக் கொள்வானாயின் அவன் பாதுகாப்பாக இருப்பான் என்பதில் ஐயமில்லை. அவனுக்கு உத்தரவாதம் வந்து கொடுக்கப்பட்டு. ஓகே. தாங்கேவ தேவதோஷாயாம் ஆசபித்ருயே நார்த்தேன யாவதா கிராமை வைர்மனோரமை காமைஹி பிரசீததே யதாகதா. தன் தந்தையிடம் பெற்ற சொத்துக்களை எல்லாம் பல்வேறு பொருட்களினால்
அந்த தாசியை வந்து அவன் வந்து திருப்திப்படுத்தி தன்னிடம் மகிழ்ந்து அவள் தன்னுடனே இருக்க வேண்டும் என்று செலவழிக்க துவங்கினான். ஸோ இது எவ்வளவு வீணான செயல்பாடு இல்லையா? அந்த தாசியை திருப்திப்படுத்துவதற்காக அவன் தன் பிராமண செயல்களை எல்லாம் தொடர்ந்தாச்சு இல்லையா? நோ சந்தியா வந்தனம், நோ வெளிப்புற தோற்றம், நோ உட்புற தோற்றம். அவன் அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் மொத்தத்தையுமே அவன் இழந்து விடுகின்றான். இவ்வுலகில் மிகவும் தூய்மையான ஒரு மனிதன் கூட ஒரு விலை மகளால் கவரப்பட்டு தன் பொருட்களை எல்லாம் அவளுக்காகவே செலவழித்த கதைகள் பல உள்ளன. நிறைய இருக்கு. ஓகே, ஒரு சாம்ராஜ்யமே வந்து சரியக்கூடிய நிலைக்கு எல்லாமே கூட வந்து போயிருக்கக்கூடியவங்க எல்லாமே நம்ம குடும்ப சம்பந்தத்திலே கூட நம்ம அதை கண்டிப்பா பார்க்கலாம். நான் ஒரு ஆவரேஜா இருந்திருப்போம், அந்த காலகட்டத்துல அவங்க நல்ல ஆஸ்திகளோடு இருந்திருப்பாங்க இல்லையா? ஆனா ஒரு காலகட்டம் வரும் பொழுது எல்லாத்தையுமே இழந்திருப்பாங்க இல்லையா? எதனால் என்றால் அவர்கள் ஆற்றி இருக்கக்கூடிய தவறுகளால் தான். ஓகே, மன்னிக்க முடியாத குற்றங்கள், எஸ்பெஷலி இந்த 4 இல்லையா? கருணையற்ற கொலை இல்லையா? அடுத்து வந்து இந்த அதாவது சௌஷம், ஏமாற்றுதல். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம தவிர்க்க வேண்டிய ஒன்று. ஆக்சுவலி இந்த 4 ரெகுலேஷன்ஸுமே நம்ம கண்டிப்பா ஞாபகம். மேலும் வேசை வேட்டி மிகவும் வெறுக்கத்தக்கதாகும். அவ தேடி போறது மிக மிக தவறு. ஏனெனில் ஒரு வேசியுடன் உடலுறவு கொள்ளும் ஆசையானது ஒருவனது நல்லொழுக்கத்தை அழிக்கக்கூடியதாகும். 100%. ஸோ அவளுடைய லாயல்ட்டி இருக்காது. நமக்கும் அதே சுபாவம் தான் வரும். நமக்கும் லாயல்ட்டி இருக்காது. ஓகே, ஸோ நம்ம மேல யாருமே நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. அவளை யாரும் நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி நம்மளையும் நம்ப மாட்டாங்க இல்லையா? அவ பொய் சொன்னா நாமளும் பொய் சொல்லுவோம் இல்லையா? இது எல்லாமே வந்து வரும். ஓகே, ஒருவனது நல்ல அழிக்கக்கூடியதும் ஒரு உயர்ந்த நிலையை நாசமாக்கக்கூடியதுமான ஒருவனது பொருளையெல்லாம் சூறையாடியதும் ஓடுக்கு வந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. உடலுறவுக்கு கண்டிப்பாக தடை விதிக்கப்பட்டிருக்கு இல்லையா? தவறான உடலுறவுக்கு, அதாவது திருமணம், இந்த திருமணத்திலேயே வந்து குழந்தை இல்லையா, இப்படி வந்து அதையுமே வந்து எப்படி எடுத்துட்டு போகணுன்றத வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? திருமண வாழ்க்கை கூட, தாம்பத்தியம் கூட எப்படி எடுத்துட்டு போகணுன்றதுமே சொல்லப்பட்டது. ஒன்லி கிருஷ்ண உணர்வுக்கு வந்து நாம நம்முடைய பிள்ளையை வந்து வளர்ப்போம் அந்த இதுல வந்து என்று உத்தரவாதம் கொடுக்கக்கூடியவங்களுக்கு தான் வந்து இந்த இது, அதாவது கிருஷ்ண உணர்வு, இந்த இறை உணர்வு எல்லாமே. ஆனா அதனாலதான் இந்த இஸ்கான்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம நிறைய டிவோட்டிஸ் வந்தாலும் சஸ்டைனபிலிட்டி எதனாலனாக்கா, இதனால நம்ம கிட்ட நிறைய மனமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதை உணர்ந்துதான் யாருமே நம்மள வந்து என்னது மெஸ்ஸிமரைஸ் பண்ணியோ இல்லை ஹிப்னாட்டிசம் பண்ணியோ நமக்கு இது சொல்லிக் கொடுக்கல இல்லையா? ஸோ இதை நம்ம சாஸ்திரங்கள் என்ன இருக்கு அது சொல்லப்பட்டிருக்கு, ஆச்சாரியாரால சொல்லப்பட்டிருக்கு. அதை நம்ம வந்து புரிந்து கொள்ள நாம முயற்சி பண்ணணும் இல்லையா? ஒருவன் தன் மணந்த மனைவியின் திருப்தி அடைய வேண்டும். இவ்வழியில் சிறிது காலம் விலகினாலும் அது பெரு நாசத்தை விளைவிக்கக்கூடும். இது இன்னொரு செகண்ட் லெவல் இல்லையா? ஆல்ரெடி வந்து புலன்களை வந்து கட்டுப்படுத்தணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இப்போ வந்து எவ்வாறு வாழணும்ன்றத பத்தியும் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதை அனுபவிக்கணும்னா கூட எவ்வாறு வாழ முடியும் என்பதையுமே சொல்லப்பட்டிருக்கு. அவன் எப்பொழுதும் தன் மனைவியுடனே திருப்தி அடைந்து ஹரே கிருஷ்ணா என்ற மந்திரத்தை ஒலிப்பதன் மூலம் அமைதியுடன் வாழ வேண்டும். எஸ், யூ ஷுட் ஆரவாரத்தோட வாழணும். இல்லையெனில் அஜாமலனை போல அவன் எந்த கணமும் தனது நல்ல நிலையிலிருந்து அவன் வந்து கீழே இறங்கிடுவான், விழுந்து விடக்கூடும். இது படிக்கலன்னு நினைக்கிறேன் இல்லையா? இது படிச்சுட்டோம், இது வரைக்கும் தான் படிச்சோம். கரெக்ட், இந்த ஸ்லோகம் வரைக்கும் ஏன்னா எல்லாமே ஸ்டோரி தான். ஒண்ணு வந்து இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் நம்முடைய கேரக்டர் எவ்வளவு முக்கியமானது இல்லையா? சோ ஒருத்தரை கெட்டவங்கன்னு சொல்றது ரொம்ப சொல்லணும். ஆனா ஒருத்தரை நல்லவங்கன்னு சொல்ல மன உறுதியோட இருக்கணுங்கிறது தெரியுது. தவறாம மன உறுதி கண்டினியூஸா, அதாவது கண்டினியூஸ் கொஞ்சம் தெய்வ பக்தியும் இருக்கணும். அந்த கண்டினியூஸ் சாண்டிங் இருக்கணும். சோ அதுதான் அதுல உறுதியா இருக்கும். இந்த சலசலப்புக்கெல்லாம் இது ஈடுபடாம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப வச்சுக்காம அப்படி எல்லாம் இருந்தா ஓரளவு பசங்க விப்ராம் ஸ்வபார்யாம் அப்ரௌடாம் சூலே மஹதி சம்பிதாம் சர்ஜாசிராத் பாப ஸ்வவை ஸ்வைரின்யா பாங்க வித்ததிஹி.
இப்போ அவனது புத்தி அந்த விபச்சாரியின் காமம் நிறைந்த பார்வை, அட்ராக்ஷன், அதுக்கு ஈர்க்கப்பட்டிருக்கான். கண்ணால பார்த்து, இது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா பகவத்கீதையில. அதாவது ஆண் யானையை வந்து வேட்டைக்காரன் பிடிக்கணும்னா என்ன பண்ணுவாரு, அவர் வந்து பெண் யானை அந்த பக்கம் இருக்கும். அந்த காணக்கூடிய அந்த காட்சியின் போது அந்த பள்ளம் தோண்டி மேல இலை எல்லாம் போட்டு மூடியிருப்பாங்க. ஸோ இந்த யானை வந்து தெரியாம அதுல வந்து விழுந்துரும். அது போன்றதுதான் ஈர்ப்பு என்பது. நாம் எவ்வளவு பெரிய பள்ளத்துல போய் விழ போறோன்றதான அந்த அந்த ஒரு எஸ்டிமேஷனே நமக்கு தெரியாது இல்லையா. அஜாமிலனும் தன் தந்தை சொத்துக்களுக்கு உரிமையாகான். ஆனால் அதை அவன் என்ன செய்தான், கிருஷ்ணர் வேலையில் ஏதாவது செய்தானா? கண்டிப்பா கிடையாது இல்லையா. அது மொத்தமே அந்த விபச்சாரிகளுக்கு கொடுத்தான். எனவே அவன் எஜமானரால் தண்டிக்கப்பட இது எப்படி நிகழ்ந்தது? ஒரு விபச்சாரியின் ஆபத்தான காமம் நிறைந்த பார்வைக்கு அவன் பலியானான். இஸ் அட்ராக்டட் ஆக்சுவலி இல்லையா. ஸோ அதுலயே வந்து அந்த விபச்சாரியின் மேலே அவனுக்கு ஈடுபாடு. அதனால அவள் என்னென்ன கேட்கிறாளோ அது எல்லாத்தையுமே அவனுக்கு கொடுக்கறது. வீட்டுல இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் அவன் வந்து எல்லாத்தையுமே வந்து அவளுக்கே கொடுத்து தாரை வார்த்தாச்சு இல்லையா. அதுக்கப்புறம் அதெல்லாம் தீர்ந்து போன பிறகு அவன் என்ன பண்ண போறான், இந்த மாதிரி எல்லாரும் ஏமாத்துறது, இந்த மாதிரி செயல்களை வந்து அவன் வந்து செய்ய போறான்றத அடுத்த ஸ்லோகத்துல நாம படிப்போம். ஓகே, ஒன்று மட்டும் நாம ஞாபகம் வச்சுக்கணும், வாழ்க்கையில நாம 100 நாட்கள் வந்து நல்ல சுபாவத்தை நாம செயல்படுத்திருந்தாலும் ஒரு க்ஷணம் நாம பேசக்கூடிய சில சொற்களால் வந்து அது அடுத்தவங்களை வந்து நிறையவே பாதிக்கிறது அப்படிங்கறது வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஓகே, நம்முடைய கடமையை வந்து சரிவர செய்யணும். ஓகே, வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण।